வணக்கம். சற்றமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு அடித்து நொறுக்கு போகும் கனமழை காரணமாக எந்தெந்த மாவட்டங்களில் இடியுடன் கனமழை பெய்யக்கூடும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு வரலாறு காணாத கனமழை பெய்யும். இளமை படம் பிரீஃபாக பார்த்தாலும் மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். தமிழகத்தில் 5 நாட்களுக்கு குளிர்ச்சியாக மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டது. வரும் 14ஆம் தேதி 10 மேற்பட்ட மாவட்டங்களில் அடித்து நொறுக்க போகும் கனமழை. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் அனல் காற்று வீசக்கூடும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது குளிர்ச்சியான காற்று வீசப்பட்டு வருவதாக மக்கள் சொல்லப்பட்டு வருகின்றனர். இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டது. அதேபோன்று தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடி மின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை மறுநாள் வரும் மே மாதம் 14ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. வரும் 5 மற்றும் 16ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்கள் இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 34 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கடல் மற்றும் தமிழக கடலோர பகுதியில் பலத்த காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்போதைக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டனர். நன்றி, வணக்கம்.